வரலாற்றில் மிகவும் நம்பிக்கையுடன் இருந்த மன்னன் தன் நம்பிக்கையாலேயே கொல்லப்பட்டான். 1939 பாக்தாத், ஈராக். 3 வயது சிறுவன் மன்னன் ஆகிறான். அவன் பெரியவனாகி நாட்டை நவீனமாக்குகிறான். பள்ளிகள், மருத்துவமனைகள் கட்டுகிறான். கிழக்கு மேற்கு இரு நாடுகளுடனும் நல்ல உறவு வைத்துக் கொள்கிறான். அவன் இராணுவத்தை வலுப்படுத்துகிறான், அதிகாரிகளை நம்புகிறான். சில காலம் அவன் வெற்றிகரமாக ஆட்சி செய்கிறான். ஆனால் இராணுவ அதிகாரிகள் இரகசியமாக சதி செய்கிறார்கள். அவர்கள் மன்னன் மீது கோபம் கொள்கிறார்கள். ஜூலை 14 அதிகாரிகள் பாதுகாப்பு கூட்டம் என்று சொல்கிறார்கள். மன்னன் நம்பி அரண்மனைக்கு வருகிறான். விடியற்காலையில் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். அரச குடும்பம் முழுவதையும் கொன்றுவிடுகிறார்கள். உடல்களை தெருவில் இழுத்துச் செல்கிறார்கள். தான் வலுப்படுத்திய இராணுவத்தாலே அழிக்கப்பட்ட மன்னன் ஃபைசல் 2